ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்ன விலாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். விலாகில் வந்து ஸ்டார்டிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா பூரி கிழங்கு தான். அது சாப்பிட்டதுக்கப்புறமா லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் கிரேவி தான். இந்த ஃபிஷ்ஷு ஃப்ரைக்கு வந்து மசாலாஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறமா காரத்தூள், மஞ்சத்தூள், நல்ல மிளகு, அதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து மீனில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதில் தண்ணி ஊற்றிட வேண்டாம், ஏன்னா அந்த வெங்காயத்தில் இருந்தே தண்ணி வந்து அதில் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய தேவை கிடையாது. நீங்கள் மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை முழு மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதை மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். அது வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 15 மினிட்ஸ் வச்சு எடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஃபிஷ் கிரேவி வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து தேங்காய் தேவையில்லை, மல்லி, மிளகு, அதுக்கப்புறமா புளித்தண்ணி. இதுக்கு வந்து புளித்தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் வந்து தேவையான அளவு போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5-6 போட்டுட்டேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லை இதுக்கு வந்து புளி நிறைய தேவையில்லை, லைட்டாக தான் தேவை. அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் லிக்யூடாக இருந்து அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா மல்லித்தூள் கொஞ்சம் கூட நமக்கு வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 4-5 பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கோகோனட் ஆயில், கறிவேப்பிலை போட்டு மீன் எல்லாமே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து ஃப்ரீசர்லேருந்து நான் வந்து 15 மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல லிக்யூட், நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ அதனால் நல்ல லிக்யூட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ வந்து கிரேவி வந்து இங்கே நல்லா திளச்சிட்ருக்கு. ஸோ அதுக்கடையில் நான் வந்து இங்கே எல்லாத்தையும் கொஞ்சம் நீட் பண்ண வேண்டியது இருக்குது. ரைஸும் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து இது லோ ஃப்ளேமில் போட்டு குக் பண்ணணும், ஏன்னா வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால கரிஞ்சிரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. வந்து கிரேவி வந்து நல்லா திளக்கி விட்டதுக்கப்புறமா ரெடி ஆயாச்சு. ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயாச்சு. ரசம் வந்து ஆல்ரெடி வச்சுட்டு இப்போ வந்து சாதம் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். இப்போ வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா மாவு வந்து அரைக்க போகிறேன். நான் வந்து எந்த ரேஷியோவில் போட்டிருக்கேன் அப்படின்னா 4:1, அதாவது 4 கப்பு வந்து அரிசி, 1 கப் வந்து உளுந்து. நீங்கள் வந்து உளுந்து வாங்கும்போது ஒயிட் கலராக பார்த்து வாங்கினீங்கன்னா அது ரொம்ப நல்ல உளுந்து. ஸோ நீங்கள் ஒயிட் கலராக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஊற போடும்போது உளுந்து வந்து 2 ஹவர்ஸ் மட்டும்தான் ஊறணும், மேலே ஊறிடக்கூடாது. 2 ஹவர்ஸ் போட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா கரெக்டாக வரும். அதாவது அதே மாதிரி கிரைண்ட் பண்ணும்போது 1/2 ஹவர் மட்டும்தான் நம்ம அரைக்கணும். அது வந்து நல்லா உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். ஸோ அதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து போட்டாச்சு, அரைஞ்சிட்ருக்கு. 1/2 மணிக்கூர் ஆயிட்டு. இப்போ வந்து அந்த கேப்பில் வந்து மாடிக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்குது. ஸோ தண்ணி எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா துணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் மேலே வந்து காய போடணும். ஸோ அதுக்கு வந்து வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் அந்த உரம் போட்டதுனாலேயோ என்னமோ ஃபாஸ்ட்டாக அந்த செடி வந்து வளர்ந்துருக்கு. இந்த ஸ்டார்டிங்கில் அந்த மிளகா செடி அங்குது இது ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருச்சு. பட் இடையில அது விழுந்திருக்கு. அது ஏன்னு எனக்கு தெரியலை, பட் வளர்ந்துருக்கு. Like a bird on a tree, I'm just sitting here. I got time, it's clear to see. From up here, the world seems small. We can sit together. It's so beautiful, you and me.
meant to be in the great outdoors, forever free. மாவு வந்து நல்லா பொங்கி 30 மினிட்ஸில் வந்து அரைஞ்சு நல்லா வந்துச்சு. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நல்லா பொங்கி வரும். இப்போ வந்து அரிசி வந்து போட்டுடலாம். இந்த அரிசி வந்து நல்லா கொரப்பாக இருக்கணும், அதுதான் இந்த மாவு வந்து சூப்பராக வரும் பதமாட்டு. இப்போ வந்து மாவு எல்லாத்தையும் நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா உப்பு போட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அரை பாத்திரம் வர அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா பொங்கி வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.